ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஈவினிங் டைம்ஸில் ரோட் சைட் கடையில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு அசத்தலான மீன் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஃபுல் சைஸில் கடல் ஜிலேபி மீன் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நடுமுள் மட்டும் தான் இருக்கும், சென்ட்ரல் முள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் இந்த மீன் வாங்கியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கீரல் போட்டு வாங்கியிருக்கு. இந்த மாதிரி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மசாலா நல்லா உள்ளெல்லாம் போய் மீன் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி நல்லா கீரல் போட்டுட்டு வாங்கிக்கோங்க. இந்த மீன் வறுவலுக்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அந்த பொடியை தடவி தான் பார்த்திங்கன்னா இந்த மீனை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா நான் பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாவே எடுத்திருக்கேன். இப்போது இந்த மிளகாலாம் நல்லா உப்பி வர அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகா நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம வேறு மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம், 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மல்லி. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா அந்த ஒரு ஸ்மெல் வர வரைக்கும் பார்த்திங்கன்னா வறுத்துக்கலாம். இந்த மசாலாவும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவை இது கூட சேர்த்திட்டு நல்லா பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலாவை நல்லா நம்ம பொடி பண்ணியாச்சு. நீங்கள் இந்த மீனுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு மட்டும் மசாலாவை வச்சுட்டு பேலன்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேறு எப்போது மீன் வறுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குறுமிளகை அந்த பொடியை நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா மிளகு முழுசாக இல்லை. அப்படி இருந்துருந்துச்சுன்னா நம்ம அந்த மசாலாவை நம்ம வறுத்தோம் இல்லையா, அப்போவே 1 ஸ்பூன் போட்டுட்டு கூட நம்ம வறுத்துருக்கலாம். என்கிட்ட இல்லைன்றனால இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணுறேன். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவை பார்த்திங்கன்னா தண்ணியில் கலக்காமல் இந்த மாதிரி நான் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு தான் நம்ம இப்போ இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி புளி சேர்த்து இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி மீன் மேலே தடவும் போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது நல்லா புளிப்பாக காரசாரமாக டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவை மீனுக்கு மேலே உள்ள எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுடலாம். அந்த நம்ம கட் பண்ணியிருக்கிற அந்த கீரலுக்குள்ளெல்லாம் போகிற மாதிரி நல்லா நம்ம இந்த மாதிரி தடவி விடலாம். பார்த்திங்கன்னா மீன் மேலே ஃபுல்லாக மசாலாவை தடவியாச்சு. இப்போ இந்த மீனை பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 1.5 மணி நேரம் இந்த மசாலாவில் நம்ம ஊற விட்டுடலாம். இந்த மசாலா தடவும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மசாலாவை பேலன்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டில் இந்த மீனுக்கு மேலே தடவுறதுக்கு அந்த மசாலா யூஸ் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா மீன் நல்லா ஒரு 1.5 மணி நேரம் மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மேலே ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கருவேப்பிலை இலையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா மீனில் இறங்கி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது மீனை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 2 பக்கமும் இப்படி மெதுவாக திருப்பி விட்டு நம்ம வேக விட்டுறலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மீன் நல்லா 2 பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் மசாலாவை எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை இந்த மாதிரி மேலாக தடவி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மசாலா பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு நமக்கு தனியாக தெரியும். அந்த மீன் பீஸை அந்த மசாலாவோடு எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே அட்டகாசமாக இருக்கும். மசாலா தடவிட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் மீனை திருப்பி போட்டுட்டு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான பொடி மீன் வறுவல் ரெடி. அப்படியே ஈவினிங் டைமில் ரோட்டோரத்தில் இருக்கிற கடையில் போய் சுட சுட வாங்கி சாப்பிட்ட மாதிரி டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மீன் எடுத்திங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நறுக்கின வெங்காயம், வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் அப்படியே மேலாக ஒரு லெமனை புழிஞ்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.